நம்பர் 1 எப்போவுமே ஸ்பெஷல் தாங்க. ஸோ சேலம்லேருந்து சென்னை எக்மோருக்கு வந்த ட்ரெயினில் தான் நம்ம எக்மோருக்கு வந்தோம். அது 3:30க்கு எக்மோர் வந்துடுச்சு. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரெயின் தாம்பரம் டு பீச் போகிற லோக்கல் இஎம்யூ ட்ரெயின். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 3:15 எடுக்கிறார் தாம்பரத்தில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் வந்து பீச்லேருந்து செங்கல்பட்டு போகிற ஃபஸ்ட்டு ட்ரெயின். இவர் வந்து நம்ம பீச் ஸ்டேஷனில் காலையில் 3:50க்கு எடுக்கிறாங்க. ஸோ இந்த 3 ட்ரெயினுமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து பயணிச்சிருக்கிறோம். ஒரு புது அனுபவம். தேங்க்ஸ் ஃபார் ஷேரிங். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.